ஹாய் எவ்ரி ஒன் அகேன். இதுவும் டே 2 தான். நான் வந்து ராஃப்டிங்க்கு போயிட்டுருக்கேன். நேற்று நான் சொன்ன மாதிரி ராஃப்டிங் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு கம்ப்ளீட்லி. பயங்கர டயர்டாக இருக்கேன். பீட்டல்ஸ் கார்டன் போயிட்டு வந்துட்டுக்கப்புறம் நாங்கள் வேறு மலை மேலே இருக்கோம். அதை நடந்து போகிறதுக்கே ஒரு தனி எனர்ஜியே தேவைப்படுது. இப்போ மறுபடியும் நேற்றே ராஃப்டிங்குள்ளோட க்ளோதிங்கை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு மறுபடியும் இப்போ போயிட்டுருக்கோம் அதே ஸ்பாட்டுக்கு. ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். அவங்க வந்து 3:30க்குள்ளே வர சொல்லியிருக்காங்க. நேற்று வந்து அது ஃப்ளாப் ஆனதுனால, நேற்று ஃப்ளாப் ஆன கதை வந்து ஆல்ரெடி நான் அதில் சொல்லியிருக்கேன். 18 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் எங்களை ட்ராவல் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு கடைசியில் வந்து அது நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ட்ராவல் பண்ணி போனதே ஒரு டயர்டாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே ட்ராவலிங் பண்ணணும். ரொம்ப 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 பயமாக இருக்குது. எனக்கு பேர் பயங்கரமாக வாந்தி வரும் ஹில் ஸ்டேஷன்லலாம். நேற்று ஆல்ரெடி ஒரு டெமோ பார்த்துருக்கேன். அதனால வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. இவ்வளோ தூரம் வந்துட்டு டிராஃப்டிங்லாம் பண்ணலைன்னா ரொம்ப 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 சேடாக இருப்பேன் நான். அதனால் வந்து சரி பார்ப்போம் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ மறுபடியும் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் நேற்றுள்ள vlog இன்னும் பார்க்கல, ரிஷிகேஷ் டே 1 அதை இன்னும் பார்க்கலைன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 எக்ஸைட்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. நிறைய இடம் போனோம் நேற்று. மெயினான இடம்லாம் நேற்று போயிருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி வந்து இப்போ ராஃப்டிங் போயிட்டுருக்கோம். டைம் வந்து ராஃப்டிங் பண்ணுற டியூப் இதுதான். இதே வந்து காருக்கு மேலே ஏற்றிடுறாங்க. ஏற்றிட்டு வந்து நம்மளை வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போய் இறக்கிட்டு டியூபையும் இறக்கி அங்கே வந்து நம்மளுக்கு வந்து 2 கைடு இருக்காங்க. இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து 2 கைடு இருப்பாங்க. அவங்களும் நம்ம கூட தான் ட்ராவல் பண்ணுவாங்க. எப்படி என்ன ஏது எல்லாம் கைட் பண்ணுறாங்க. மேலே வந்து உங்களுக்கு லைஃப் ஜாக்கெட் எல்லாமே கொடுத்துட்றாங்க. சேஃபு தான் சொல்கிறாங்க. பார்ப்போம். நேற்று நடந்ததை பொறுத்து பார்த்தா வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது. நிறைய ஏமாற்றுவாங்க இங்கே. அதனால வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப நிறைய ஏமாற்றுவாங்க. அதனால வந்து நீங்கள் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் வந்து அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போகாமல் கூட உங்களோட காசு திருப்பி வாங்கலாம். ஆனால் வந்து நீங்கள் நம்பி வந்து அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுட்டு நம்பி போகாதீங்க. நல்ல இடத்துல புக் பண்ணுங்கள். இப்படிதான் இருக்குது இந்த லொக்கேஷன். ஸோ அந்த மெயின் ரோட்லேருந்தே எங்களை வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. பிக்கப் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு 12 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலேயே இருக்கும். ட்ராவல் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. ஆக்சுவலி மலை மேலே கீழே இறங்க வந்து உங்களுக்கு வந்து இந்த இங்கே காமிச்சிருக்க மாதிரி தண்ணி வந்து அழகாக விசிபிளாக இருக்கும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக மலைக்கு கீழே இறங்கி போய் தான் நம்ம ராஃப்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் ஏதாவது இருக்கிற ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் ச்வீங்காம் இல்லாட்டினா மின்ட் ஏதாவது போட்டுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து மலை மேலே இறங்க வாமிட் வரும். வீடியோ எண்டில் வந்து நான் உங்களுக்கு பிக்சர்ஸ்லாம் நிறைய ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த காரில் தான் இப்படி எடுத்துகிட்டு கொண்டு வருவாங்க. நிறையா போயிட்டுருக்கு பாருங்க. இதுதான் இந்த ஸ்பாட்டு. செருப்பு வண்டியிலே போட்டுருவோமா? பார்த்துக்கலாம் வாங்க. ஸோ இந்த ஸ்பாட்டை பாருங்கள். ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு. அந்த தண்ணியில் இறங்கினதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து அந்த லொக்கேஷனும் அந்த சீனுக்கும் வந்து ஜஸ்டிஸே பண்ணலைன்னு தான் சொல்லணும். எது நம்ம கண்ணால் பார்க்க முடியுதோ அந்த அளவுக்குலாம் கேமரா வந்து காமிக்கவே இல்லை. தண்ணியெல்லாம் ரொம்பவே சுத்தமாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். கங்கா வந்து பயங்கர அழுக்காக இருக்குன்னு தான் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. டெல்லியில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, ஹோல் இந்தியா வேர்ல்டுலே தெரியும். ஆனால் வந்து உண்மை வந்து அது கிடையவே கிடையாது. பாருங்க, தண்ணி வந்து பச்சை கலரில் தான் இருக்குது. ரொம்பவே கிளியர் வாட்டர். இன்னும் வந்து அலை வர வர ரொம்ப ரொம்ப தண்ணி வந்து சுத்தமாக இருக்கிறது அழகாக தெரிஞ்சிச்சு. கங்கா வந்து அழுக்கே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அது ஏதோ மிராக்கிள் மாதிரி எவ்வளோ அழுக்கு கொட்டினாலும் அதுவே தானாக க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. நமக்கு வந்து இந்த ஜாக்கெட் கொடுப்பாங்க, ஒரு ஹெல்மெட் கொடுப்பாங்க, அதோட வந்து இந்த பேடல் கொடுப்பாங்க. फॉरवर्ड बोलो, फॉरवर्ड थोड़ी सी करके दिखाओ.
தண்ணியில நின்னுட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு. ரேபிட்னு ஒரு சொல்றாங்க, அது வந்து அலை வந்து நம்ம மேல கொண்டு போகுது. ரொம்ப அமேசிங்கா இருக்கு. நாங்க 9 கிலோமீட்டர்ஸ் ஏன் எடுத்தோம்னு இருக்கு, 16 கிலோமீட்டர்ஸ் எடுத்துருக்கலாம்னு இருக்கு. அப்பப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த ட்ரெயினர் வந்து தண்ணிக்குள்ளே குதிச்சுக்க சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குதிச்சுக்கலாம். இவங்க குதிச்சிருக்க மாதிரி எல்லோரும் குதிச்சாங்க தான். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோல்டாக இருந்துச்சு. இதுதான் மேகி பாயிண்ட் தான். இங்கே வந்து ராஃப்டிங் பண்ணிட்டு நடுவில் வந்து நம்ம நின்றுக்கலாம். நிப்பாட்டி ஒரு 10 to 15 மினிட்ஸ் மேகி பண்ணி சாப்பிட்டுட்டு பொறுமையாக போகலாம். இங்கே ஏதாவது வேறு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இங்கே இந்த கிளிப் பார்த்துருக்கீங்கன்னா, இந்த கிளிப்லேருந்து எல்லோரும் ஜம்ப் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பொண்ணு நின்றுட்டு இருக்கு பாருங்க. அங்கே 3 தடவை போயிடுச்சு. பயந்து இப்போ குதிக்காமல் திருப்பி போகுது. இந்த மேகி பாயிண்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு தெரியுமா? இந்த ஓடுதில் தண்ணி இதில் பிடிச்சி தான் மேகியே ரெடி பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ண மேகி இது தான். ஒன்று வந்து 50 ரூபா. டேஸ்ட்னால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த தண்ணிக்கு வந்து அப்படி இருக்கும் போல். எங்கள் கூட வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கிளிஃப் ஜம்ப் பண்ணாங்க. அவங்க மட்டும்தான் பண்ணாங்க. ஸோ அந்த கிளிப்பிங் இதில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மேகி பாயிண்ட் முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வந்து ராஃப்டிங் வந்து முடிஞ்சிடும். அவங்க கொண்டாந்து வந்து எங்களை வந்து எங்களோட ஹோட்டல் பக்கத்துலேயே ஸ்பாட்டில் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்லாம் கிடையாது. நாங்கள் வந்து ஆர்த்தி பார்க்குறதுக்கு வந்து ராம்ஜுலாக்கு மறுபடியும் வரணும். ஸோ 6க்குள்ளே வந்து முடிச்சிருவாங்க ஆர்த்தி வந்து. நாங்கள் ஹோட்டல்லேருந்து கிளம்புனதே பார்த்திங்கன்னா 5:50க்கு தான். ரொம்ப அவசரமாக வந்து கிளம்பி வந்தோம். ஸோ ராம்ஜுலா வந்து இப்படி தான் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஜானகி ஜூலாலேருந்து கொஞ்சம் வாக் பண்ணி, நான் ஃபஸ்ட்டே காமிச்சலையா போன வீடியோவில், அந்த மடத்துக்கு வந்து தான் நம்ம பார்க்கணும். நான் வந்து இங்கே ஓடிட்டுருக்கேன். ஏன்னா வந்து ஒரு 2-3 மினிட்ஸில் வந்து ஆர்த்தி முடிய போகுது. ஃபைனல் காலிங் போட்டாங்க. ஸோ ஓடி போய் வந்து பார்த்துடணும் எப்படியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் மட்டும் ஓடிட்டுருக்கேன். பின்னாடி எல்லோரும் ஸ்லோவாக தான் வந்துட்டுருக்காங்க. ஓடி எப்படியே பிடிச்சிட்டேன். கங்கை ஆர்த்தி பார்க்காம வந்து இந்த ட்ரிப் வந்து கம்ப்ளீட்டே ஆகாது. நீங்கள் ஹரித்வார் போங்க, ரிஷிகேஷ் போங்க, கண்டிப்பாக கங்கை ஆர்த்தி வந்து பாருங்கள். 5 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் VIP
ஸோ ஆர்த்தி எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா 6:10 6:15 ஆயிரும் ஆல்மோஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் படியில் உட்காந்து வந்து விளக்கு மாதிரியெல்லாம் விடுறதுக்கு வந்து உங்களுக்கு வெளியில் விற்றுட்ருப்பாங்க, அது மாதிரிலாம் விடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, கால் நனைச்சிட்டு தான் வந்து கங்கையிலேருந்து திரும்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காண்டி தான் நாங்கள் அந்த சைடு போயிட்டு கால் நனைச்சி கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். இதுதான் நாங்கள் விட்ட விளக்கு. ஸோ தண்ணி வந்து ரொம்ப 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 கோல்டாக இருந்துச்சு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. நிறைய பேர் வந்து இந்த தண்ணியை வந்து குடிக்கவும் செஞ்சாங்க. தண்ணி குடிக்கிறவங்க வந்து தண்ணி இனிக்கணும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது எப்படின்னு தெரியல, நாங்கள் டேஸ்ட் பண்ணல. ஸோ நீங்கள் ஏதாவது வேண்டிக்கிட்டு வந்து இந்த மாதிரி விளக்கை வந்து தண்ணியில் விடலாம். ஃபுல்லி ஆர்த்தியை முடிச்சுட்டு வந்து நாங்கள் வந்து போனது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு தான். ஸோ லாஸ்ட் நைட் வந்து டின்னர் வந்து ஸ்பெஷலாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த பீஸ்ட்ரோ நிர்வாணான்னு ஒரு கேஃபேக்கு போனோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பாடு. ஸோ இதோட ஆம்பியன்ஸ் பார்த்திங்கன்னா இருட்டில் தெரியுதா என்னன்னு தெரியல, டெக்கார்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. உள்ள சீட்டிங்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. காலெல்லாம் நீட்டிக்கிட்டு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. வெளியில் வந்து உங்களுக்கு நார்மலான செட்டிங் தான். கேண்டில் லைட் டின்னர் அதெல்லாம் பண்ணுறவங்க வந்து வெளியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் போனதும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டோம். ஏன்னா எல்லாருக்கும் ரொம்ப பசி. நாங்கள் வந்து ஒரு சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பட்டர் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம், நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்லர் ஆர்டர் பண்ணியிருந்தோம், நானும் என் தம்பியும் சேர்ந்து. அது வந்து எங்களுக்கு பத்தவே இல்லை கடைசியில் சிஸ்லர் வந்து. ஆனால் நான் மற்றது பிரியாணி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுதான் எங்களோட வந்து சிஸ்லர். சிஸ்லரில் பார்த்தீங்கன்னா சில்லி பட்டேட்டோ கொடுத்துருந்தாங்க, சில்லி சிக்கன், அதோட ஃப்ரைட் ரைஸும் கொஞ்சம் நூடுல்ஸும் கொடுத்துருந்தாங்க. குவான்டிட்டி கம்மியாக இருந்தாலும் குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வைஸும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ரிஷிகேஷ் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கேஃபே போய் ட்ரை பண்ணுங்கள். இதோடு வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்து ஹோட்டலுக்கு போயிட்டோம். அடுத்த நாள் வந்து ட்ரெயின். ஸோ கிளம்பி டெல்லிக்கு போயாச்சு. இந்த ட்ரிப் வந்து ரொம்ப ரொம்ப மெமரபுளாக இருந்துச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நான் ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோஸ் எல்லாமே நான் வந்து கீழே லிங்க் கொடுக்குறேன் ரிஷிகேஷோடதை, நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா, ரொம்ப பட்ஜெட்டடாக ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்த வாட்டி இன்னொரு சூப்பரான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். until then, thanks for watching.